இது பேர் வந்துட்டு தூதுவளை. இதுக்கு நமக்கு எதுக்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு சளியில் நம்ம சூப் வச்சு குடித்தோம்னா இது உடனே கிளியராக நிறைய சான்ஸ் இருக்குது. அது பாருங்களேன், அதோட காய் வந்துட்டு க்யூட்டாக செடி மாதிரியே இருக்கும். அது நீங்கள் முளைப்பு போட்டாலும் வளரும். இது ரொம்ப சூப்பரான மூலிகை. நீங்களும் வேணா செடி கிடச்சிதுன்னா இன்னும் சூப் வச்சு குடிச்சு பாருங்கள். ஓகே, உங்களோட கமெண்ட்ஸை கீழே தெரிவிங்க. பாய்.